ஹலோ, வெல்கம் டு அவர் களஞ்சியம் தமிழ் சேனல். இன்னைக்கு நாம் பார்த்தீங்களா, இது என்னன்னு பாருங்க. நிறைய புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த தாமரை விதை. இதை மக்கானா அப்படி எல்லா ஸ்டோர்லேயும் சேல் பண்ணுறாங்க. இப்போ இதை வாங்கி நம்ம அழகாக ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். இது பாருங்க. இப்போ நாம் ஒரு வாணலி வச்சாச்சு. அதில் இது நம்ம எவ்வளோ செய்ய போகிறோமோ அதை மட்டும் நாம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சமாக வெறுவானிலையில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம என்ன சேர்த்து செய்யறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இதையே நம்ம இன்றைக்கி 2 மாடலில் செய்ய போகிறோம். பாருங்கள், இது ரொம்ப கருக விடவும் கூடாது. அதனால் நீங்கள் இது மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கங்க. ரோஸ்ட் பண்ணிட்டீங்கனாலே அதை அமுக்கி பார்த்தினாலே தெரியும், நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இது எல்லா ஸ்டோர்ஸ்லேயுமே கிடைக்குது. இப்போ இதை இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ சவுண்டே எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம மாற்றியாச்சு. இதை இப்போ நம்ம எப்படி மசாலா சேர்த்து பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு. இப்போ இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப நீங்கள் நெய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அந்த காரம் அதிகமாக இல்லாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டாச்சு. இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டோம். இந்த மக்கானால உப்பு எதுவுமே இருக்காததுனால இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மசாலா இதில் நல்லா பிடிக்கிற மாதிரி நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுறப்பயே உங்களுக்கு தெரியும், அதனுடைய வாசம் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டே உங்களுக்கு அப்படி இருக்கும். இப்போ நீங்கள் இதை ஒன்று எடுத்து அமுத்தி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி படக்குன்னு இதாகும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அமுக்கி காமிக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி சவுண்டு வருது பாருங்கள். அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்துடுது. இதை குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டை விட ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. நீங்கள் கடையிலெல்லாம் கண்டதையும் வாங்கி தராமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இதுலேயே இன்னொரு ரெசிபி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வெறும் மிளகுத்தூள் மட்டும் போட்டு செஞ்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம வெறும் காஷ்மீரி சில்லி மட்டும் சேர்த்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம நாளைக்கு இதுலேயே வேறொரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை அழுத்திட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். தேங்க்யூ.